வெல்கம் டு kuttyma கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா உருளைக்கிழங்கு சாம்பாரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வைக்கணும். வானல்ல அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெட்டி வச்ச வெங்காயத்தை எடுத்து வானல்ல போடணும். வெங்காயத்தை போட்டதும் வதக்கணும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போடணும். தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். எல்லாம் வதங்கின உடனே பச்சை மிளகாவை சேர்த்துக்கணும். அதே போல் செஞ்சிங்கன்னா 2 நிமிஷத்தில் வதங்கிடும். வெட்டி வச்ச பீன்ஸ் எடுத்து வானல்ல போடணும். வெட்டி வச்ச கேரட்டையும் போடணும். இதையும் நல்லா சேர்த்து வதக்குங்க. கொஞ்சம் வதக்கி போட்டா சாம்பார் ரொம்ப டேஸ்டா இருக்கும். வானல்ல கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கோங்க. லேசா வதக்கிட்டு வானல்ல மூடிடுங்க. இப்போ நம்ம துவரம்பருப்பை கழுவி எடுத்து வச்சுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், துவரம்பருப்பை போடுங்க, கடலை பருப்பு போடுறாதீங்க, ஏன்னா கடலை பருப்பு வேகாது. துவரம்பருப்பை எடுத்து அடுப்பில் வச்சிருங்க. அதை மூடி வச்சிருவோம். நம்ம வதக்கினதை பார்த்துட்டு வருவோம். இப்போ நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். டீஸ்பூன் உப்பை போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் காரத்தூள் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை போடுங்க. 1 ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கோங்க. நல்லா போட்டு கிண்டுங்க. கொஞ்சம் புளி எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி கலந்து ஊற வைங்க. ஆஹா, அதுக்குள்ளே பருப்பு வந்துருச்சு. இன்னைக்கு kuttyma கிச்சனில் நல்ல சாப்பாடு தான் போல. வேக வச்ச பருப்பு எடுத்து சாம்பார் போடுங்க. போட்ட பிறகு நல்லா கிண்டுங்க. இதை மூடி வச்சுட்டு அடுத்த சமையலுக்கு போவோம். நம்ம உருளைக்கிழங்கு செய்ய போகிறோம். அதுக்கு வானல் எடுத்து அடுப்பில் வைக்கணும். வானலில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. எங்கே இருக்கு பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு? என்கிட்டேருந்து இன்னைக்கு தப்பிக்க முடியாது. இன்னைக்கு நீ தான் எனக்கு சமையல். உருளைக்கிழங்கு எடுத்து அடுப்பில் போடுங்க. அதில் கொஞ்சம் உப்பை சேர்த்துக்கோங்க. கரைச்சி வச்ச புளி எடுத்து சாம்பாரில் போடுங்க. போட்டு நல்லா கிளறுங்க. கிளறின பிறகு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெந்துருச்சா கிண்டி பார்ப்போம். ஆஹா, வெந்துருச்சு. முதல்ல இறக்கி கீழே வச்சுப்போம். இதுதான் நம்ம செஞ்ச சாம்பார். ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்ப்போம். வெந்துருச்சா? உருளைக்கிழங்கு எடுத்து உரிங்க. உரிச்சாச்சு. அடுப்புல வானல் எடுத்து வச்சு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்காங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கடுகை போட்டு போடுங்க. ஆஹா ஃப்ரெண்ட்ஸ், பெரியவங்களை யாராச்சும் வச்சு சமைங்க, இல்லைன்னா கடுகு தெளிச்சிரும். கருவேப்பிலை எடுத்து வானல்ல கொஞ்சம் போடும். தாளிச்சதை எடுத்து சாம்பார்ல போடலாம். வாங்க வானல்ல வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு போடலாம். போட்டு கிண்டுங்க. குழந்தைங்களே பூண்டு உடம்புக்கு நல்லது, சேர்த்துக்கலாமே. அதனால கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாமே. சேர்த்துக்கிட்டா நல்லா கிண்டலாம். கொஞ்சம் உப்பு தூளை கொஞ்சம் சேர்த்துப்போம். காரத்தூளை கொஞ்சம் சேர்த்துப்போம். கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லா சேர்த்து கிண்டுங்க. கலரும் வாசனையும் வந்துருச்சே. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல ராஜவேட்டம் தான். குழந்தைங்களே இதெல்லாம் நீங்க செய்யும் போது பெரியவங்களை பக்கத்துல வச்சுக்கோங்க. வேக வச்ச பருப்பு எடுத்து உருளைக்கிழங்குல கொஞ்சம் சேர்த்துக்காங்க. சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க. உருளைக்கிழங்கு ரெடி. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம எல்லா சமையலும் ரெடி. எடுத்து பரிமாற வேண்டியதான். சாதத்தை எடுத்து ஃபர்ஸ்ட் தட்டில் வைப்போம். நெக்ஸ்ட் சாம்பார், நெக்ஸ்ட் உருளைக்கிழங்கு. இதில் உள்ள காயெல்லாம் உடம்புக்கு நல்லது. இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் அழகாவீங்க, அறிவாவீங்க, நல்ல பிள்ளையாவீங்க.